welcome back to Sophie's World. Hi friends, இதுக்கு முன்னாடி நாம் போட்ட வீடியோல வயநாடு ட்ரிப் ஃபுல் வீடியோ போட்டிருந்தோம். அங்க ஸ்டே பண்ண சில்வர் ரூட்ஸ் ரெசார்ட், அதுக்கப்புறம் அங்க போன இடங்கள்லாம் பார்த்தோம். இப்ப மீதி இருக்க இடங்களை எப்படி என்ஜாய் பண்ணோம்னு பார்க்கலாம் வாங்க. ரெண்டாவது நாள் நாங்க போன இடம் ஒரு லேக், கர்லாண்ட் லேக்னு. இந்த வயநாடு ட்ரிப் வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதுக்கு முன்னாடி போட்டிருந்த பார்ட் 1 வீடியோவையும் நீங்கள் போய் செக் பண்ணி பாருங்கள். அடுத்ததாக கன்னியாகுமரி ட்ரிப் வீடியோ வரும், அதையும் நீங்கள் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சோஃபிஸ் வேர்ல்ட் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எந்த மாதிரி வீடியோஸ் வேணும்னு கமெண்ட்டும் பண்ணுங்கள். பாய் ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.